Hey guys, welcome and welcome back to my channel. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Zebronics கேமர் ஹெட்ஃபோன் அதோட அன்பாக்சிங் அண்ட் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு போச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஆல்சோ பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க ஸோ தட் யூ டோன்ட் மிஸ் அவுட் எனி நியூ வீடியோ. ஸோ வித் டிலே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளிப்கார்ட்டில் 999 வாங்கினாங்க. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2799. பாக்ஸு வந்து பார்த்தீங்கன்னா ரியலி பிக் சைஸ் சூப்பர்பாக இருக்குது. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா RGB LED லைட் கொடுத்துருக்காங்க, 3.5mm டுவல் கனெக்டர் கொடுத்துருக்காங்க. ஆல்சோ பார்த்தீங்கன்னா 2 மீட்டர் கேபிள் ப்ளஸ் 50mm டிரைவர் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்ஸ் வந்து ரியலி ஆசம்ங்க. சேஃப்டிக்காக நல்லாவே இது கவர் பண்ணியிருக்காங்க. வாவ், ரியலி சூப்பருங்க. நல்லாவே இருக்குது, நல்ல பிக் சைஸு. ஸோ ஒயர் வந்து 2 மீட்டர் கம்பெனி சொன்ன மாதிரியே வந்து கொடுத்துருக்காங்க. ரியலி சூப்பருங்க, நல்ல குவாலிட்டி, நல்ல லென்த் இருக்குது. மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா 3 கனெக்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு USB அண்ட் டியூவல் 3.5mm கனெக்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பருங்க, குவாலிட்டி வந்து நல்லாவே இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு அண்டர் ரேட்டட் ப்ராடக்ட் தாங்க. இது பெரும்பாலும் இதை வந்து நம்ம பெருசாக வந்து கவனிக்கிறது இல்லை. இங்கே Zebronics பிராண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு மைக்குங்க, வெரி சாஃப்ட். இதை வந்து நீங்கள் புல் பண்ணிக்கலாம் மேலே. இங்கேயும் Zebronics பிராண்ட் கொடுத்துருக்காங்க. மைக்கு பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள்ங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா சாஃப்ட் குஷன் கொடுத்துருக்கறதுனால லாங் டைம் வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். கம்ஃபர்ட் வந்து ரியலி சூப்பராக இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன் ஹெட்பேண்ட் இருக்கிறதுனால நீங்கள் வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ இதில் பார்த்தீங்கன்னா மைக் பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிள் மைக், யூ கேன் அட்ஜஸ்ட் வேரெவர் யூ வாண்ட். சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலி வெரி சாஃப்ட் குஷன் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க ஃபார் த கம்ஃபர்ட். ரியலி கம்ஃபர்ட்டுங்க, சூப்பராக இருக்குது. கைஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வால்யூம் அப் அண்ட் டவுன் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ யூ கேன் இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ் யுவர் வால்யூம். RGB லைட் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெட், ப்ளூ, க்ரீன் அண்ட் மல்டி கலர் இருக்குங்க. நீங்கள் வந்து இது வந்து USB, அதாவது பவர் பேங்க் கூட கனெக்ட் பண்ணிக்கணும். ஸோ தட் இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ரியலி சூப்பருங்க. அண்டர் 999 வந்து ஒரு சூப்பர் கேமிங் ஹெட்செட் ஐ வுட் சே. என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை கன்சிடர் பண்ணலாம். உங்கள் ரேட் வந்து ஒரு 1000க்குள்ளே இருக்குது அப்படிங்கிறதுனா இந்த ஹெட்செட் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ ஐ டெஸ்டட் மியூசிக். ரியலி மியூசிக் ஆல்சோ சூப்பராக இருக்குங்க. பேஸ் வந்து ரொம்ப பஞ்சியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதில் சின்ன ட்ராபேக் இருக்குங்க. அதாவது நீங்கள் மியூசிக்கில் கேம் விளையாடும்போது வந்து சவுண்ட் வந்து வெளியில் ஈஸியாக வந்து கேட்குது. அது கொஞ்சம் டிசப்பாயிண்டட். அதர்வைஸ் ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் ப்ராடக்ட் அண்டர் 1000. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஒன்ஸ் அகேன்.